ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு PLS சூப்பர் பஜார். நம்ம PLS சூப்பர் பஜார் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிவானந்தா கார்ல இருந்து சாய்பாபா கோயில் போற ரூட்ல புதுப்பாலம் பஸ் ஸ்டாப் இருங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துல தான் நம்ம PLS சூப்பர் பஜார் லொக்கேட்டா இருக்கு. ஒரு லேண்ட்மார்க் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல நம்ம PLS சூப்பர் பஜார் லொக்கேட்டா இருக்கு. ஸோ நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிற கஸ்டமர்ஸ் நேரடியாக நம்ம கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மிக்சிக்கான ஒரு கென்ஸ்டார் பிராண்டோட மிக்சிக்கான ஒரு சூப்பரான ஒரு 3 மாடலுக்கு ஆஃபர் பார்க்க போறோம். அந்த ஆஃபர் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காம கிளிக் பண்ண. அப்போதான் நாங்க போடுற எல்லா ஆஃபர்ஸுமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒரு கென்ஸ்டார் பிராண்டோட ஒரு 3 மாடலுக்கான ஒரு சூப்பரான ஒரு மிக்சி ஆஃபர் தான் பார்க்க போறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரைஸ்ல பார்க்க போறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மிக்சர் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ப்ரோ அப்படின்ற மாடல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரோபோஸ்டோ ப்ரோ அப்படின்ற மாடல். ஸோ இந்த 3 மாடலுக்கான ஒரு அட்டகாசமான ஒரு ப்ரைஸ் வருதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த 2 மாடலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து 3 ஜார். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 3 ஜார் தான் உங்களுக்கு. ஸோ வாட்ஸ் தான் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 வாட்ஸ் இருக்கும். இது வந்து உங்களுக்கு 775 வாட்ஸ் இருக்கும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 வாட்ஸ் எல்லாம் மிக்ஸி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 775 வாட்ஸ் வரும். ஸோ 25 வாட்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பவருமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு மாடல். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக்கான ஒரு மாடல். ஸோ இந்த கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஆலிவ் கிரீன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ லுக்கு ரொம்ப ஸ்லீக்காகவும் ரொம்ப ஒரு காம்பேக்டாகவும் இருக்கக்கூடிய கிரைண்டர். கொஞ்சமாக ஒரு 2 பேர் 3 பேர் தான் இருக்காங்க. ஸோ கொஞ்சமாக தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற கஸ்டமர்ஸ்க்கு இது ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோடு வரும். ஸோ உங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டியோடு வரும். இதில் வந்து 3 ஜார் வருது உங்களுக்கு. ஸோ ஒரு ஜார் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வரக்கூடிய இந்த சட்னி ஜார். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சட்னி ஜார் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை ஜார் இருக்கும். ஸோ ஒரு ட்ரை ஜாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வெட் ஜார். ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சைஸஸ் தான் இருக்கும். ரொம்ப பெரிய சைஸில் இருக்காது. ஒரு காம்பேக்டாக ஒரு 2 பேர் 3 பேருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மிக்சி மாதிரி இருக்குது. போதும் எனக்கு ஒரு பேச்சுலர்ஸாக இருக்காங்க, இந்த வெளியூரில் தங்கி படிக்கிறாங்க, அவங்க மிக்சி தேவைப்படுது. ஸோ வீட்லேயே ஒரு புதுசாக கல்யாணமாக இருக்குது, ஒரு 2 பேர் தான் இருக்கும். ஸோ வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் மிக்சி வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதிக குவான்டிட்டி இறக்காம கொஞ்சம் குவான்டிட்டி இறக்கிறவங்களுக்கு. ஸோ முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 வாட்ஸ் மிக்சி. இந்த சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரவுண்ட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸோ லுக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ இதோட ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3690 வருது. நம்ம PLS சூப்பர் பஜாரில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா வெறும் 2399 கொடுக்குறோம். 2399 கொடுக்குறோம். அது மட்டும் கிடையாது, இந்த 2399 கொடுத்து இது வாங்கும்போது இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கென்ஸ்டார் பிராண்டோட 945 வருத்துள்ள இந்த அயன் பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். அயன் பாக்ஸ் 945 வருத்துள்ள இந்த அயன் பாக்ஸ், கென்ஸ்டார் பிராண்டோட அயன் பாக்ஸ் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக வரும். தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங். இது மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் நம்ம தமிழ்நாட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. திருப்பி ப்ரைஸ் சொல்லிடுறேன், வெறும் 2399 2399. ஒரு 3 ஜாரோட 2 வருஷம் வாரண்டியோட நம்மளுக்கு வரும். கென்ஸ்டார் பிராண்டோடது வித் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு அயன் பாக்ஸோட வெறும் 2399 வித் தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஒரு செம்மையான ஒரு ப்ரைஸ் நம்ம கொடுத்துருக்கோம். எனக்கு கொஞ்சம் அடுத்தது கொஞ்சம் வாட்ஸ் ஜாஸ்தி வேணுங்க, எனக்கு 3 ஜார் இருந்தால் போதும், எனக்கு வாட்ஸ் ஜாஸ்தியாக வேணும், எனக்கு கொஞ்சம் பவர் இருக்கணும் அப்படின்ற கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ப்ரோ அப்படின்ற மாடல். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் 3 ஜார் தான் உங்களுக்கு. அதுக்கு வந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சட்னி ஜாரு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஜார் சைஸ் உங்களுக்கு பார்த்தாலே டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ இந்த ஜார் சைஸ்க்கு இது ட்ரை ஜார், இதுவும் ட்ரை ஜார். ஆனால் இதோட கெப்பாசிட்டி வந்து ஒரு 1000 ml வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 750 ml தான் உங்களுக்கு. கெப்பாசிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரை ஜார் உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து வெட் ஜார். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே நீங்கள் பார்க்கலாம். ஒரு சின்னதாக பேசிக்காக வேணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் இது சூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் ஃபேக்டர் தாங்க எனக்கு ரொம்ப முக்கியம். கம்மி பட்ஜெட்டில் ஒரு வேணும் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நார்மலாக ஓரளவு குவாலிட்டியாக நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் இந்த மாடலில் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 775 வாட்ஸ், முதலே சொன்ன மாதிரி 775 வாட்ஸ் வருது. ஸோ ஜாரும் நல்லா பெருசாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெட்டாக அரைக்கக்கூடிய ஜார். கொஞ்சமாக நம்ம அடக்கி வடக்கி இதுக்கெல்லாம் அரைக்கணும்னா கூட நம்ம சூப்பராக அரைச்சிக்கலாம், ஏன்னா வாட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ இதோட லிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் லிட் தான். ஸோ மூணுத்துக்குமே பார்த்தீங்கன்னா
எல்லா ஜாருக்குமே டிரான்ஸ்பரண்ட் லிட் தான் கொடுக்குறாங்க. அதனால் உள்ள அரைச்சாச்சா இல்லையா அப்படின்னு நம்ம இது மேலேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஒரு சீத்ரூ லிட் மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். மிக்சி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்டு இந்த க்ரீன் மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. ஸோ அந்த டிசைனுமே கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனாக ஒரு ஸ்கொயர் டைப்பில் அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சுவிச்சஸோட டிசைனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து ரொம்ப அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இதுவும் அந்த ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து இதுலேயும் வந்து ஒரு 3 ஸ்பீட்ஸ் இருக்கும், ப்ளஸ் ஒரு பல்ஸ் இருக்கும். ஸோ ரெகுலராக ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லா மிக்சிக்கும் வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். அது மாதிரி வரக்கூடிய இந்த புஷ்ஷஸும் பார்த்தீங்க அப்படின்னா நைலான் புஷ்ஷஸ் உங்களுக்கு. ஸோ டியூரபிலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஜார்ஸுக்குமே அதே மாதிரி தான் வரக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைலான் புஷ்ஷஸ் தான். ஸோ இது வந்து லைஃப் வந்து நல்லாவே இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. ஸோ இதுக்கும் ப்ராடக்ட் 2 இயர்ஸ் வாரண்ட்டி, மோட்டருக்கு 2 இயர்ஸ் வாரண்ட்டி, நம்ம இதுக்கும் நம்மளுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 3199 ரூபாய்க்கு, அதாவது 775 வாட்ஸ் மிக்சி பார்த்தீங்கன்னா வெறும் 3199 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு எப்படி ஃப்ரீ வந்ததோ ஒரு 950 ரூபா வருத்துல ஒரு அயன் பாக்ஸும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ 950 ஒர்த் ருபீஸ் ஒரு அயன் பாக்ஸும் நம்மளுக்கு வந்து கென்ஸ்டார் பிராண்டோட அயன் பாக்ஸும் நம்ம ஃப்ரீயாக வருது. வெறும் 3199 ரூபாய்க்கு, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட, தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு வெறும் 3199 கொடுக்குறோம் வித் 3 ஜாரோட. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் எனக்கு 4 ஜார் வேணுங்க. ஸோ இது வந்து ரெகுலராக ஒரு காமனாக யூஸ் பண்ணக்கூடிய ஜாரு, எனக்கு ஒரு 4 ஜார் வேணும், அதே மாதிரி பவர்ஃபுல்லாக இருக்கணும், ஹெவி லோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் உங்களுக்கு ஸோ இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இது ரோபஸ்டோ ப்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய மாடல். ஸோ கலரே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு லாவெண்டர் கலர், லாவெண்டர் வித் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான கலர். ஸோ ரொம்ப ரிச்சாக இருக்கும், ஒரு ஆயிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலரை கொடுத்துருக்காங்க. இதுவும் 775 வாட்ஸ். இது எப்படி 775 வாட்ஸ், இதில் 3 ஜாரு. இது வந்து 775 வாட்ஸ் 4 ஜார் மிக்சி, வந்து 4 ஜார் மிக்சி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 2 மாடல்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஜாருக்கு வந்து கைப்பிடி வராது. ஆனால் இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜாருக்குமே உங்களுக்கு கைப்பிடி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஜார், சட்னி ஜார்லையும் கைப்பிடி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஜார். ஸோ எல்லாமே லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலர் பேஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஸோ லுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து ட்ரை ஜார் உங்களுக்கு. இது வந்து வெட் ஜார். இந்த ட்ரை, இது வெட்டு, ஒரு சட்னி ஜாரு. இது போக பார்த்தீங்கன்னா நம்மளை ஆஸ் யூஷுவலாக வரா மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் லிட்டோட டிரான்ஸ்பரண்ட் ஜாரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜூஸர் ஜார் கொடுக்குறாங்க வித் உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபில்டர். ஸோ நார்மல் நிறைய ஃபில்டர்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இதில் நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய இது பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ்னால், நிறைய மிக்சியில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக கொடுத்துருப்பாங்க இந்த ஃபில்ட்ரு. இதிலே பார்த்து நல்லா பெருசாக இருக்கும் சைஸு, ஃபில்டரோட சைஸே நல்லா பெருசாக இருக்கும், நல்லா ஸ்லீக்காக இருக்கும். ஜாரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லீக்காக சூப்பராக கொடுத்துருப்பாங்க ஜார் வந்துட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. ஸோ வந்து 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு. ஸோ நம்ம சக்கை உள்ள ஜூஸ் எல்லாம் போடுறோம் அப்படின்னா நம்ம இந்த ஃபில்டர் ஆட் பண்ணிக்கலாம். சக்கை இல்லாத ஜூஸ் போடுறீங்க, முலாம்பழம் ஜூஸ் இது மாதிரி போடுறீங்கன்னா டேரெக்டாகவே நம்ம போட்டு நம்ம அரைச்சிக்க முடியும். ஸோ வேணும்னா நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா அதை எடுத்து டேரெக்டாக நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். இது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான பாலிகார்பனேட் இதில் கொடுக்குறாங்க. பாலிகார்பனேட் மெட்டீரியலில் சூப்பரான ஒரு ஜூஸர் ஜார் உங்களுக்கு. ஸோ இது 4 ஜாரோட வரும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட்டுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி, மோட்டருக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்ட்டியோடு வரும். நம்ம டோல் ஃப்ரீயில் கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா, புக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நியர் சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போய் நீங்களே வந்து சர்வீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன லுக் எல்லாமே ரொம்ப டிசைன்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த சுவிட்சஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலர் மேட்சிங்காக கொடுத்துருப்பாங்க. நம்ம கிச்சனுக்குள்ளே வச்சிங்கனாலே ரொம்ப ரிச்சாக ராயலாக இருக்கும். ஒரு லாவெண்டர் கலர் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் நம்மளுக்கு. இது ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா வெறும் 4199, வெறும் 4199 ரூபாய்க்கு உங்களுக்கு 4 ஜார் மிக்சி ப்ளஸ் 775 வாட்ஸ் பவர்ஃபுல் மிக்சியோட பார்த்தீங்கன்னா வெறும் 4199 ரூபாய்க்கு. எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த பிராண்ட்லையுமே வந்து இந்த வாட்ஸ் உள்ளது ஒரு 4 ஜார் மிக்சி எந்த பிராண்ட்லையும் இந்த ப்ரைஸில் கிடையாது உங்களுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5000 மேலே தான் இருக்கும். 4 ஜார்னாலே உங்களுக்கு 5000 மேலே தான் இருக்கும். வெறும் 4199க்கு 4 ஜார் மிக்சி 775 வாட்ஸு வித் 5 வருஷம் மோட்டர் வாரண்டியோட கொடுக்குறோம். ஸோ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு அயன் பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக வரும். ஸோ 945 ருபீஸ் ஒர்த்தில் இந்த அயன் பாக்ஸும்
நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக வரும். ஸோ எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவைலபிளாக இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா நம்ம வந்து ஷிப்பிங் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் நம்மளுக்கு ஸ்டாக் வந்திருக்கு. அதில் வேணுன்றது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. ஸோ இந்த லிங்க் இதெல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இது எல்லாத்தோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன். இந்த மாடல் 3 மாடலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு ஆன்லைனில் எனக்கு பர்ச்சேஸ் பண்ண தெரியாது அப்படின்ற கஸ்டமர் நம்ம வீடியோலேயே பார்த்தீங்கன்னா டு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள். ஃபோன் கால் பண்ணி உங்கள் பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லாமே கொடுத்து உங்களுக்கு எந்த மாடல் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ஆர்டர் எடுத்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணுவோம். நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம லொக்கேஷன் வந்து முதலே நான் சொல்லியிருக்கேன். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு போட்ட இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரோட உங்களுக்கு மீண்டும் சந்திக்கிறேன். அண்ட் தென் பாய் ஃப்ரம் PLS.